சிவபூமி என்று திருமூலர் சொன்ன சீர்வருகு இளமங்கள் கிழக்கு மண்ணில் தவமுனிகள் வலம் வந்த மட்டு நகர் தாளங்குழா கண்ணகை அம்மன் பேரில் நவரச நாமகளை என் நாவிலேற்றி நாயகனாம் விநாயகரின் பாதம் போற்றி அவலங்கள் அளித்தருளும் தாயார் மீது அழகு தமிழ் கவி பாட வரம் தாதாயே. கோவலன் கொலை கண்டு கொதித்தெழுந்து கோபமுடன் பாண்டி மாநகரரித்து தேவர் உடை சூழ விண்ணுலகம் சென்ற தேவியே கஜபாகால் இலங்கை வந்தாய். காவல் புரி குல தெய்வம் மங்கள் மண்ணில் கைத நகர் வந்த வரலாறு சொல்லும். காவடிப்பா இசைத்து காலில் வீழ்வோம். காராளர் காரிகையே வரம் தாதாயே. காதினிலே உடுக்கை சிலம்பூசை கட்டும் கண்ணகைத்தாய் கோயில் வளவினுள்ளே ஆதிசிவன் கண்டம் வாழ்நாகம் வதியும் அதிவீர பரமனை நார்பதியும் சூதியாம் சிவமுத்து மாரித்தாயும் ஸ்ரீ சித்தி விநாயகனார் உரையும் முற்றம் நீதிநிலை நாட்டி வந்தமர்ந்த தாயே. நிலையான அருள் தந்து வரம் தாதாயே. பண்டையதோர் காலத்தில் மண்முனையில் பசுமை மிகு தாமரை மடுக்கரையில் கண்ணகையோ மூதாட்டியாக வந்தாள். கட்டுப்பட்டி அவள் அருகில் வைத்திருந்தாள். கண்டார்கள் ஊரவர்கள் வியந்து நின்று கடவுளே யாரோ இப்பாட்டி என்று திண்டாட்டம் அடைந்த கதை ஊரே சொல்லும். திங்களொளியானவளே வரம் தாதாயே. நெருப்பினால் எரிந்தவன பகுதி ஒன்று இடமாய் தோன்றவே வியந்து நின்று தெருபோகும் தொலை தூரம் நடந்து சென்று தேடியலின் தோடினார்கள் அம்மன் என்று. விருப்புற்று வீட்டிருக்கும் பதியின் நோரும் வீரமரத்தடியில் மூதாட்டி அன்னை உருவமதை பார்த்திடவே ஊரார் சூழ்ந்தார். உலகத்தோர் உத்தமியே வரம் தாதாயே. முதிய பெண் அமர்ந்திருந்த மடுவின் பக்கம் மரங்கள் பல இரவெல்லாம் எரியும் சத்தம் கதிகலங்கி மக்கள் மனை சுற்றத்தார்கள் கண்ணுறக்கமின்றி கரம் கூப்பி நிற்க. கதிரவன் வைகரை உதயம் வந்த நேரம் காட்டுவழி அடியவர்கள் பார்த்த போது புதியதொரு அதிசயமே நிகழ்ந்ததம்மா. பத்தினியே கண்ணகையே வரம் தாதாயே. பாட்டியொரு பெட்டியுடன் உள்ள கதை பரவியது ஊரங்கும் பக்த கூட்டம். காட்டருகே வீரமரத்தடியில் அம்மா கட்டுப்பட்டி தனை விட்டு மறைந்து போனாய். நாட்டமுடன் நடுக்கமுடன் நாவரண்டு நாலு திசை சூழவுமே சுத்தம் செய்து பாட்டு பய பக்தியோடு சுற்றி நின்றார். பஞ்சமற்ற வாழ்வு தந்து வரம் தாதாயே. கை நடுங்க காலுதர கண்ணீர் மல்க கைத நகர் மக்கள் கரம் கூப்பி நிற்க. மெய்யது பெட்டி தனை திறந்த போது மெய்யெல்லாம் செலுத்திடவே அரோகரா.
வையகமே வாழ்த்துரைக்கும் பேழை ஒன்று வனப்புருவம்மன் சிலை பேழை உள்ளே தெய்வமே அருளாட்சி புரிய வந்தாய் தேவதையே வாழ்வழித்து வரம் தாதாயே வீரமர நிழலின் கீழ் 4 கம்பு வீரியமாய் நாட்டி இலை குலைகள் போட்டு பாராளும் பத்தினியாம் கண்ணகைக்கு பந்தலிட்டு வழிபட்டு பொங்கல் செய்து நேரமது தவறாமல் பூசை பண்ணி நேர்த்தியுடன் தோத்திரம் பாமாலை பாடி உறவர்கள் உருக்கமுடன் துதித்தாரம்மா உத்தமியே துயரகற்றி வரம் தாதாயே மண்முனையில் ராஜதானி அமைத்தார் என்று மாளிகை அடித்தருவும் இருக்குதென்று பண்பாடு கலைவளம் பரவியோங்கும் படுவானும் எழுவானும் சூழ்ந்த பூமி பண்டுலக நாச்சியாராண்ட தேசம் பத்தினித்தாய் பதியமர்ந்த காலம் மண்முனை கண்ணகையை நினைத்தால் போதும் மாறிவிடும் தீவினைகள் வரம் தாதாயே சிறுகுட்டை கற்களால் சிறப்பாயுந்தன் சிந்தை மிகு சந்நிதி எழுந்ததம்மா கருவறையில் உன்னுருவம் இருந்த போது கண்கலங்கி கரங்கூப்பி எழுதோம் அம்மா திருவருளே இருளகற்றும் மொழியே தாயே தீராத நோயகற்றும் விழியும் நீயே சருகாக காய்ந்து நாம் கருகும் முன்னே சக்தியே சடுதியாய் வரம் தாதாயே முறையாக முன்னோர்கள் பரிபாலித்து முழுமையாய் ஊர் மக்கள் சடங்கெடுத்து குறையின்றி தாயே உன் புகழ் சிறக்க குடிவளமையுடன் ஆண்டுதோறும் ஒன்றாய் நிறைவான வைகாசி திங்களம்மா நிறைமகளே திருக்குளுத்தி பாடுகின்றோம் உறைவாயா எம்மில்லம் வந்து தாயே உனது மக்கள் இடரகற்றி வரம் தாதாயே படைத்து மடைவித்து மிகப் பக்குவமாய் பத்ததிகள் கற்றவுகள் பூசகர்கள் இடையோறு நேராமல் பூச செய்வார் இதயத்தால் அழுது பதம் தொழுது வீழ்வார் விடை கேட்டோம் உடல் நடுங்க உயிரை விட்டோம் விண்ணாடும் கண்ணகையே உரிமை மீட்பாய் தடைகள் பல தாண்டியலும் தமிழினத்தோர் தலைநிமிர உடன் வந்து வரம் தாதாயே களத்திலே பூசை நடைபெற்ற போது தனியாக ஓர் மனிதன் உறாவக் கண்டு களத்திலே கட்டாடி முன்னே தோன்றி கருவறையுள் இருந்த வேளை திறக்கச் சொன்னீர் உளமுருகும் உண்மை அது படிப்பும் அறிவுமற்ற உத்தமனார் கரங்கூப்பி உரத்து பாட புலவரால் காவியம் பாடப்பெற்ற புகழ்கைரை நகருடைய வரம் தாதாயே பதியிலே ஆதி அந்தமாய் அமைந்த அதிசயப்பேழை வந்த வீரமரம் முதிரவில்லை புதிய கிளை உதிக்கவில்லை முதியோர் சொல்லிதில் ஒரு மாற்றமில்லை பதிகின்றார் ஆதிசேடன் விருட்சம் மேலே நதியாலே போய் வருவார் ஆண்டு தோறும் கெதியில்லை கேட்டவரம் தருவாரில்லை
வரம் தாதாயே. இலையொடித்தார் வீரமிறந்தனிலே ஒருவர் கிட்ட வந்த நாகபாம்பு தீண்டவில்லை. தலையாலே சுற்றியபடி போட்டதம்மா தடுமாறி வீழ்ந்தவர் எழுந்து நின்று விளை பொறுப்பா என்று மனம் அழுது நொந்து பொங்கல் வைத்து வழிபட்டார், பூசை செய்தார். நிலையான நிம்மதியை தாரும் அம்மா, நித்தமுனை துதிக்கின்றோம் வரம் தாதாயே. பட்டாப்பளையம்மனுக்கு நிகழும் பொங்கல் வைகாசி பூரணை அண்மித்ததிங்கள் அற்புதமாய் விநாயகப்பானை வைத்து அடியவர்கள் அதே நாளில் குளித்து வைப்பார். பொற்பதத்தை போற்றுகின்றோம் தாயே, உந்தன் பொறுமை போதும் பெருமையானோம் பாரும் அம்மா. கற்பினுயர் மங்கையே கருணை தந்து கண்ணகையே கண்டிருந்து வரம் தாதாயே. கருவறையின் கதவுதனை திறந்து பூசை காரிகையே ஆதியிலே பண்ணும் போது உருவம் உள்ளிருந்து பேழை தெரிந்ததாலோ தெருவோரம் வீடு வலை எறிந்ததம்மா. அருமையான செயலென்று கலங்கி மக்கள் கல்யாணத்தால் நட்டார் நிரந்தரமாக. திருவேணி சாந்தமானாய் மகிழ்ந்தோம் அம்மா, தீமைகள் தீர்த்தளிப்பாய் வரம் தாதாயே. திங்கள் அதிகாலை திருக்குளித்து பாடி திசை சூழ உள்ள அடியார்கள் முன்பே பங்கு கூறும் வளமையொன்று இங்கே உண்டு. பாகைக்காரன் உட்புகக்குடிகள் என்றும் சங்கை செய்வோம் சார்ந்துள்ள சமூகத்தாக்கும் சங்கரிகே மடை கொடுப்போம் ஊரூராக. எங்கள் குறை களைய வந்தாய் தாழையூரின் ஏந்திலேயே எதிர் வந்து வரம் தாதாயே. கடலறையில் நரசிங்க காளியம்மன் காத்தருள கிழக்கிலே வீட்டிருக்காள். இடர்களைய மண்முனை பிள்ளையாரும் மிதமான நதியோரம் மேற்கிலுள்ளார். வடக்கில் வரமருளும் மகாவிஷ்ணு கோயில் பாவி வளைந்தோடும் தென் திசையில் இங்கே திடமாக கைதை நகர் அமர்ந்த தேவி. திசையெட்டும் மூங்கு புகழ் வரம் தாதாயே. கொம்பு முறிச்சந்தியிலே குதூகலமாய் கொம்பு விளையாடினோம், குளிரச் செய்தோம் அம்மாவும் சந்நிதியில் வசந்தம் கும்மி ஆடினோம். காவடிகள் கரகம் கூத்து கும்பமது ஏந்தி பூம்பந்தல் தூக்கி கண்ணகையே ஊர் சுற்றி பாடி வந்தோ. இம்மியளவாகினும் எம்மை காப்பாய், ஈடேற்றம் தந்து அருள் வரம் தாதாயே. பலவிதமாய் பலகாரப்பட்டி தூக்கி பாவியர்கள் வரிசையாய் பதியை நோக்கி அழகாயும் கல்யாணச் சடங்கு காண்பார். ஆரணங்கே கல்யாண படிப்பு கேட்பார். பழங்காலம் முதல் தொட்டு பச்சை கட்டு பரவசமாய் திருச்சடங்கு நடக்குதெங்கே. நிலமும் மேலுலகம் அனல் புனலும் நீயே, நிலவே உயிர் வழி நீயே வரம் தாதாயே.
கண்ணகை வளப்புரையேடு வார்த்தே கண்ணியமாய் படிப்பார்கள் கண்ணீர் மல்கும் வண்ணமிகு கல்யாணக்கால் வளைப்போம் வாத்திய ஓசையுடன் பாகிசைப்போம் வெண்மையுடன் தலைமேலே தரவத்தோடு வெளிக்கிட்டு வருவாயே குளிர்த்தி பாட மண்ணிலே மனது நொந்து மாடும் மாந்த மரக்கவலை தீர்த்தருள வரம் தாதாயே பெரும்பள்ளம் பெருக்கெடுத்து அழித்த போதும் போர் மூண்டு ஊரழும்ப நின்ற போதும் இரும்புருக்கும் மணலடித்து வென்ற போதும் இருப்பிடமே இல்லாமல் நொந்த போதும் கரும்புயலில் கதிகலங்கி மாண்ட போதும் கடல் பொங்கி அலை எழுந்து தாண்ட போதும் வருடம் தவறாமல் திரு சடங்கு செய்தோ வாழ்விப்பாயம் சனத்தை வரம் தாதாயே காயமது குரலகாவடிகள் தூக்கி கற்பூரச் செட்டி தலை ஏந்தி வந்தோம் வாயலகு தோளில் முள்குத்தி நொந்தோம் வாய் திறந்து பேசாத மௌனம் மேனோ நாயாக பேயாக நாவலிந்தோ நடுத்தருவில் நம்மை விட்டு செல்லலாமோ ஆயகளை 64 தந்து ஆதி கண்ணகையாளே நீ வரம் தாதாயே